ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு விளாக் தான் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லை, தும்பைக்கீரையை நான் எப்படி சமைப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் காமிச்சிருக்கேன். பாருங்கள், பசங்க 2 பேரும் என்ஜாயாக கோலிகுண்டு விளாண்டுட்டு இருக்கானுங்க. அவங்களுக்கு ராத்திரி ஆனால் இதுதான் பொழப்பு. பொழுது வரைக்கும் பசங்க அங்கே என்ன செய்கிறாங்கன்னு பார்த்துட்டே இருந்து சாயங்காலம் வந்து அதே வேலையை வீட்டில் பார்ப்பானுங்க. இவங்க என் பொண்ணோட ஃப்ரெண்ட்ஸு பிள்ளையார் கரைக்கிறதுக்காக. இது ஆக்சுவலாக ஞாயிற்றுக்கிழமை அன்றைக்கி எடுத்த விளாகு. ஞாயிற்றுக்கிழமை அன்றைக்கி தான் 3ஆம் நாள் அன்றைக்கி தான் கொண்டு போய் பிள்ளையாரை கரைப்பாங்க. எங்கள் ஊரில் பிள்ளையார் சுற்றி ரொம்ப ஃபேமஸாக நடக்கும். ஆனால் 2 வருஷமாக அந்த விசேஷத்தெல்லாம் நாங்கள் மிஸ் பண்ணுறோம். சும்மா வீட்டில் மட்டும் வாங்கியாந்து வச்சு படைச்சிட்ருக்கோம். நல்லா சின்ன பசங்களாம் டான்ஸ்லாம் தலையில் ரிப்பனை கட்டிட்டு ஆடிட்டு பிள்ளையார் கரைக்கு அழைச்சிட்டு போவாங்க. இப்போ 2 வருஷமாக அதெல்லாம் கிடையாது. என் பையன் ரமாட்டை கொடுக்கவே முடியாதுன்னு சொல்லிட்டு அதை வாங்கிட்டு போயிட்டுருக்கான். இங்கே பக்கத்தில் தான் அள்ளிக்குளம்னு ஒரு குளம் இருக்குது, அங்கே கொண்டு போய் கரைச்சிட்டு வர்றதுக்காக போயிட்டுருக்காங்க. தும்பக்கீரை கொல்லைக்கு களை போகும்போது பறிச்சுட்டு வந்தது. அது உடம்புக்கு ரொம்ப நல்லது. கார்த்திகை மாதத்து தும்பைக்கும் நண்டுக்கும் கணுவெல்லாம் நெய்யின்னு சொல்லுவாங்க, ஒரு பழமொழி எங்கூர் பக்கம் சொல்லுவாங்க. இந்த கீரை உடம்புக்கு ரொம்ப நல்லது. மஞ்சக்காமல் இருக்கிறவங்க இதை சமைச்சு சாப்பிட்லாம். அது மட்டும் இல்லை, பாம்பு கடிச்சவங்களுக்கு இந்த கீரை கூட மிளகை சேர்த்து கொடுத்தா அது ஒரு முதலுதவியாக இருக்கும். தும்பை பூ போன்ற வெண்மைக்கு இந்த சோப் யூஸ் பண்ணுங்கள், அந்த சோப் யூஸ் பண்ணுங்கன்னு விளம்பரத்தில் சொல்கிறாங்கல்ல, அந்த பூ வந்து இந்த செடியில் இருந்து தான் உருவாகும். நல்லா விளையர்னு இருக்கும். நான் இன்றைக்கி பூண்டு, தக்காளி, புளி போட்டு கடைய போகிறேன். அப்படி தான் கடையணும், அதுதான் நல்லாயிருக்கும். தண்ணி கொதிச்சதுக்கப்புறம் எல்லாத்தையும் கொட்டி நல்லா வேக வச்சுட்டு கீரையும் அள்ளி வச்சு நல்லா வெந்ததுக்கப்புறம் வெங்காயம், வரமிளகாலாம் போட்டு புளி போட்டு கடையணும். இது வந்து சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் அந்த கருணக்கிழங்குலாம் சாப்பிட்டா கொஞ்சம் நம்மன்னு இருக்குமே, அந்த மாதிரி இருக்கும். அதுக்காக தான் புளி போட்டு கடையிறது. புளிப்பும் காரமும் தூக்கலாக போட்டு கடைஞ்சா ரொம்ப சூப்பராக இருக்கும். சாப்பிட்றதுக்கு உடம்புக்கு ரொம்பவும் நல்லது. உங்கள் கிராமத்து பக்கம் கிடச்சிதுன்னா இந்த கீரையை அலட்சியமாக நினைக்காதீங்க. நாங்கள் அரைக்கீரை, செருக்கீரை இதெல்லாம் மார்க்கெட் போனால் தான் வாங்கிட்டு வரலாம். ஆனால் இங்கே ஆற்று பக்கமாக நடந்து போனால் எல்லா கீரையும் இருக்கும். பண்ணைக்கீரை, தும்பைக்கீரை, தொசலிக்கீரைன்னு சொல்லிட்டு இங்கே கிடைக்காத காட்டுக்கீரையே இல்லை. அப்பப்போ ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்போது நாங்கள் அதை பறித்து யூஸ் பண்ணிப்போம். சில டைம் பூ பூத்துரும், அந்த மாதிரி இருக்கும்போது அதை பறிக்க மாட்டோம். நல்லா இளங்கீரையாக இருக்கும்போது எடுத்துகிட்டு வந்து பறித்து வந்து யூஸ் பண்ணிப்போம். நாங்கள் அதிகமாக சந்தையில் வாங்குகிற கீரையை விட பக்கத்தில் கிடைக்கிற இந்த கீரையை யூஸ் பண்ணிக்கிறது. சந்தையில் அது எப்போ வேணாலும் கிடைக்கும். இது சீசன் தான் கிடைக்கும், அதனால் இதை பறித்து யூஸ் பண்ணிக்கிறது. இன்றைக்கி வெறும் தும்பைக்கீரை மட்டும்தான் செஞ்சேன். ஏன்னா வேறு ஏதாவது செஞ்சால் என் பசங்க இந்த கீரை வேணான்னு சொல்லிவிட்டு அதை சாப்பிடுங்க, அதனாட்டி இது மட்டும்தான் செஞ்சேன். அப்போனா இதை சாப்பிட்டு தானே ஆகணும் அப்படின்றதுக்காக வேறு எதுவும் செய்யலை இன்றைக்கி. என்னடா பையனுக்கு சாப்பாடு ஓட்டிகிட்டு இருந்தான். அவன் கேமரா ஓடிட்டு இருந்ததும் அதையே பார்த்துக்கிட்டு அதுக்கு ஆக்ஷன் கொடுத்துட்ருக்குறான். நான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் சொல்லியிருப்பேன், எங்கள் வீட்டில் இருந்து பஸ் ஏற நடந்து போகணுன்னா 1 கிலோமீட்டர் நடந்து போகணுன்னு. அந்த வழி முழுக்க இப்படி தான் பச்சை பசேர்னு இருக்கும். அது மட்டும் இல்லை, ஆற்று காற்று நல்லா ஜிலு ஜிலுன்னு வீசும். திரும்ப நடந்து வர்றதே தெரியாது 1 கிலோமீட்ரு.
எங்கள் வீட்டில் ஒன் டே WW மேட்சை லைவாக பார்க்கலாம். நல்லா பேசிகிட்டே இருப்பாங்க, திடீர்னு அடிச்சுப்பானுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ப்ளீஸ் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.